ஃபுல் டால்பி அட்மாஸோட சென்டர் பார்ட் வந்து திஸ் ஸ்பேஸ். ஓ ஓகே. அதை முழுசாக ஃபீல் பண்ணோன்னா the center this row in the 5 seats exactly. ஓகே ஓகே. So every speaker and every ceiling speaker will be concentrated in this center space actually. ட்ரிக்கை சொல்லிட்டீங்க, டிப்ஸ் என்ன ட்ரிக்னு சொல்லிட்டீங்க. And center of the screen will be ஸ்ட்ரைட்டாக அப்படியே கரெக்டாக ஐ லைனில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஓ இந்த ரெண்டு ரோ. ஓகே. என்ன ரோ இது அப்படியே சொன்னால் உங்களுக்கு டிப்ஸ் மாதிரி இருக்கும். என்ன ரோ இது? யூரோவா? இல்லை, இது வந்து ஜே ஆக்சுவலாக. ஜே ஓகே. பால்கனியில் ஜே ரோ அண்ட் J10 ஜே அண்ட் கே. ஆமாம், 8 to 12 எக்ஸாக்ட்லி. ஓகே ஓகே. ஸோ டால்பி அட்மாஸ் ஃபுல்லான இது. ஆமாம். ஸோ சென்டர் ஸ்பீக்கர்ஸ், சரௌண்ட் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே அப்படியே கரெக்டாக வில் பி கான்சன்ட்ரேட்டட் ஆன் திஸ் ஒன். ஓகே. இப்போ நீங்கள் இந்த மாதிரி சீட்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. சம்டைம்ஸ் இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ் இதில் வந்து டேமேஜ் ஆகிற மாதிரி. டேமேஜ் நிச்சயமாகும். ஓகே. ஸோ டேமேஜ் காஸ்ட் வந்து ஜென்ரலாக பால்கனி ஆடியன்ஸ் பண்ண மாட்டாங்க. ரசிகர் மன்றம்னு ஃபேன் கிளப்ஸ் இருப்பாங்க. அவங்க சில செலிப்ரேஷன்ஸ்க்கு அவங்க இன்ட்ரோ சீன்ஸ் சாங்ஸுக்கு வந்து ஜென்ரலாக ஸ்டேஜ் மேலே ஏறிடுவாங்க. பட் அதையும் தாண்டி ஸ்டேஜ் மேலே ஏற முடியாதவங்க சீட் மேலே ஏறிடுவாங்க. அது உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அதை நம்மளால தடுக்கவும் முடியாது. ஸோ முடிஞ்ச எவ்வளோ தடுத்தாலுமே அது 1-2 சீட் அப்படி தான். ஆக்சுவலாக நான் ஏன் கேட்டேன் அப்படின்னா, இப்போ இதோட காஸ்ட் என்ன? ஒரு பெரிய படம் வருதுன்னா அஃப்கோர்ஸ் அதை நம்பி தான் ஒரு தேட்டர் இருக்குது. ஒரு பெரிய படம் வருது, அது இவ்வளோ நாள் நமக்கு கொஞ்சம் செட்பேக்காக இருந்து இது நமக்கு ஒரு ரிலீஃபாக இருக்கும்னு. ஆனால் அதில் இந்த மாதிரி இது வரும்போது அது மீட் அவுட் ஆகுதான்னு தெரிஞ்சுக்க கேட்குறேன் நான் அதை. இது ஆக்சுவலாக ரிக்ளைன் சீட்ஸ்ன்றதுனால 1 seat will cost 5,600 rupees. ஸோ ஒன்ஸ் இதாச்சுன்னா நீங்கள் மறுபடியும் ஃபுல்லாக இல்லை, முடிஞ்சளவு என்ன டேமேஜ் ஆயிருக்கோ அதை ரீப்ளேஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணுவோம். இல்லை ஃபுல் சீட் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ ஆக்சுவலாக பின்னால் இருக்க ஸ்க்ரீனில் இப்போ நிறைய ஸ்க்ரீன் இந்த டெக்னாலஜியில் நிறைய டிஃப்ரென்ஸ் 4K RGB மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ ஹார்ட்னஸ் ஸ்க்ரீன்லாம் இப்போ ஆக்சுவலாக பின்னால் இருக்குது உங்ககிட்ட இருக்கு. இப்போ இருக்கிறது வந்து ஹார்ட்னஸ் 3D சில்வர் 3D ஸ்க்ரீன். இது ஆக்சுவலாக ஓகே. இது வந்து 2017 எனக்கு ரெனோவேட் பண்ணும்போது ஸோ நார்மல் ஜெனான் ப்ரொஜெக்டருக்கும் வேணும், ப்ளஸ் ஃப்யூச்சரில் லேசர் மாற்றினா என்ன பண்ணணும், அதுக்கும் நல்ல அவுட்புட் வரணும் அப்படிங்கிறதுக்காக அப்போயே பண்ணது. அப்போயே ஹார்ட்னஸில் வி ஸ்பெண்ட் லாட் அண்ட் தென் அப்போ பண்ணது. ஸோ இப்போ நிறைய பேர் ஏதோ ஹார்ட்னஸ் 3D ஸ்க்ரீன்ஸ் இப்போ போட ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக முன்னால் வந்து பழைய ரீன் தேட்டரில் இருக்கும்போது ஸ்க்ரீன் ஒரு துணி தான் இருக்கும், அது பெரிய காஸ்ட்லி கிடையாது. பட் டேமேஜ் எல்லாம் அதுவே பெரிய காஸ்ட்டுமாங்க. இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு நிச்சயமா. ஆமாம், காஸ்ட் பாக்கெட்டில். ஆமாம், இது வந்து மினிமம் 6 lakhs ஆகும். இது ஸ்க்ரீன் இது மட்டும் ஸ்க்ரீன் மட்டும். ஓகே. முன்னாடி வந்து நார்மல் ஸ்க்ரீனில் வி யூஸ் டு ஹேவ் சில்வர் பெயிண்ட் அண்ட் தென் ஸ்க்ரீன் இட். ஓகே. இப்போ இது வந்து மொத்தமாகவே மொத்தமாகவே அவங்களே பண்ணுறாங்க. ஓகே. இப்போ இந்த ப்ரொஜெக்ஷன் நீங்கள் சொன்னீங்க, இப்போ இந்த RGB வந்தால் இப்போ இதுக்கு எப்படி அப்டேட் பண்ணணும் மாதிரி யோசிச்சு பண்ணோம் அப்படின்னு. ஆமாம். இப்போ உங்கள்கிட்ட இருக்க ப்ரொஜெக்ஷன் இப்போ வந்து RGB லேசர் ப்ரொஜெக்ஷன். இப்போ என்ன வித்தியாசம் அது ஜெனான் இதுக்கும் இதுக்கு என்ன? முன்னாடி வந்து லேம்ப் இருக்கும். ஸோ அது ப்ரொஜெக்ஷன் உள்ள வந்து ஜெனான் லேம்ப் இருக்கும். ஓகே. ஸோ லேம்ப் வந்து அந்த லேம்ப்ல இருந்து வர்ற லைட் வந்து இட் வில் கம் அவுட். ஓகே. இது வந்து உள்ள இருக்கிறது வந்து லேசர் சிஸ்டம், ஃபுல்லாக ஆப்டிக்கல் லேசர் சிஸ்டம் வந்து அது தட் வில் கிவ் இட். ஸோ ஆப்டிக்கல் லேசர் சிஸ்டம்னா உங்களுக்கு ரைட் லெஃப்ட் அந்த பாட்டம் அண்ட் டாப் கார்னர்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும். நல்ல பிரைட்னஸ். ஸோ சென்டரில் இருக்க பிரைட்னஸ் கார்னர்ஸ்லையும் இருக்கும் உங்களுக்கு லேசர் ப்ரொஜெக்ஷனை பொறுத்தவரை. பிக்சர் கிளாரிட்டி எல்லாமே கிளாரிட்டி வந்து லெஃப்ட் அண்ட் ரைட். இப்போ ஒரு ஆளோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் டாப்பரில் லெஃப்டில் இருக்குன்னா வந்து நார்மலாக முன்னாடி இருக்க ப்ரொஜெக்டர்ஸ் வந்து கொஞ்சம் டிம்மாக இருக்கும், சென்டரில் ஜாஸ்தியாக இருக்கும், கார்னர்ஸில் வந்து கொஞ்சம் டிம்மாக இருக்கும். ஸோ லேசர் ப்ரொஜெக்ஷன் வந்து கார்னர்ஸ்லேயும் கொஞ்சம் உங்களுக்கு முடிஞ்ச அளவு அதே பிரைட்னஸ் அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்போ இந்த டால்பி அட்மாஸ் இந்த ஸ்பீக்கர் சரௌண்ட் சிஸ்டம்லாம் சொல்கிறாங்க, இதோடைய இது என்ன? இப்போ வந்து உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியுது. முன்னாடி ஒரு ஆட் கூட போடுறாங்க இது மாதிரி, எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத. பட் இது எவ்வளோ ஒரு தேட்டருக்கு உங்களுக்கு காஸ்ட்டை உருவாக்குது? தட் டிபெண்ட்ஸ் ஆன் த ஒவ்வொரு தேட்டர் சிஸ்டமை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரே ஒரு சிங்கிள் ஆடிட்டோரியம் விதவுட் எனி ஒரே லைன் சிங்கிள் ஆடிட்டோரியமாக இருந்துச்சுன்னா they'll have minimum number of speakers. பட் இது வந்து கீழே ஒரு லேயர், மேலே பால்கனி ஒரு லேயருங்கிறதுனால ஒரு 3 zone டிஃப்ரென்ஷியேட் ஆகுது ஆக்சுவலாக. ஸோ 3 zoneமே நான் ஒரே சிங்க் அண்ட் ஒரே இதுலன்றதுனால we will have more number of speakers. ஓகே ஓகே. ஸோ அதனால நம்மளுக்கு அதுக்குமே காஸ்ட் ஜாஸ்தி ஆகிடுது. இது ஆக்சுவலாக ரொம்ப டாலான சீலிங்காக இருக்குது, ரொம்ப டாலான சீலிங்காக இருக்குது. இப்போ டாலான சீலிங்னால இப்போ நீங்கள் என்ன விஷயம்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது? ஏன்னா நீங்கள் வியூவர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வச்சுருக்கீங்க. பட் ஆனால் இது நீங்கள் இதுக்காக ஒரு காஸ்ட் பியர் பண்ண வேண்டியிருக்கும்ல. ஆமாம், அதான். ஸோ இப்போ டாலான இதுன்றதுனால 3 zone ஆஃப் ஆடியோ வந்து நான் ஒரே சிங்க்ல கொண்டு வரணுங்கிறதுனால ஸ்பீக்கர்ஸ் நம்பர் ஆஃப் ஸ்பீக்கர்ஸும் ஜாஸ்தி. ஸோ அதனால காஸ்ட் ஈஸியாக ஸ்பைக் அப் ஆகிடும். ஸோ இதுக்கு ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 58 ஸ்பீக்கர்ஸ் இருக்கு ஆக்சுவலாக டோட்டலாக. ஆமாம், டோட்டலாக ஃப்ரம் த ஸ்க்ரீன் பிஹைண்ட் த ஸ்க்ரீன் ஸ்டேஜ் ஸ்பீக்கர்ஸ் ப்ளஸ் சரௌண்டு ப்ளஸ் சீலிங் ஸ்பீக்கர்ஸ் ஃபுல்லாக சேர்த்திங்கன்னா 58 ஸ்பீக்கர்ஸ் இருக்கும். தியேட்டர் இப்போ சர்வே பண்ணதே பெரிய